Hi viewers and friends, welcome back to my channel Bubby Kitchen. Happy New Year to all. So எல்லாரும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த நியூ இயரை கொண்டாடிப்பீங்க. சேம் நானும் அதே மாதிரி ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடினேன். நான் வந்து இந்த டிசம்பர் மந்தில் ஒரு 4 to 5 வீடியோஸ் கண்டினியூஸாக போட்டிருப்பேன். வின்டர் ஷாப்பிங், அப்புறம் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன், அப்புறம் ஐலாண்டுக்கு போயிருந்தோம். ஸோ வின்டர் பிரேக் ஹாலிடேஸ்க்கு எல்லாம் போயிருந்தோம். ஆனால் நியூ இயர்க்கு நான் போடலை. காரணம் என்னதுன்னா, நம்ம வந்து நியூ இயர் செலிப்ரேஷனை காட்ட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் நியூ இயர்க்கு போடலை. ஆனால் நான் ஒரு விஷ் கூட பண்ணியிருக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பிஸியாக ஆகிட்டேன், வெளியில் போயிட்டேன் ஃபுல்லாக. ஸோ அதனால் நியூ இயரில் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணோம். அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஆனால் நான் போடக்கூடாதுன்னு தான். இன்னொரு மெயின் ரீசன், எங்கள் வீட்டில் மெயினாக அம்மா, நீ ரொம்ப வீடியோவும் ஸ்டேட்டஸும் பண்ணிக்கிட்டே போட்டுக்கிட்டே இருக்க, அது வந்து சரியில்லை, எல்லாருக்கும் ஒன்று போல் இருக்காது, நிறைய ஈவிலாயும் இருக்கும். ஸோ அதனால் நீ வீடியோஸ் போடுறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ. அது மெயினாக நியூ இயர் செலிப்ரேஷனை போட்டுறாது, அப்புறம் இந்த வருஷம் ஃபுல்லாக திருஷ்டியால் வேறு ஏதாவது ஆயிடாமல் அப்படின்னு சொன்னோடனே நான் ஸ்டாப் ஆகிட்டேன். ஸோ சாரி டு எவ்ரி ஒன். என்னோட நியூ இயர் விலாக் நான் போடலை, எந்த ஒரு பிக்சரும் போடலை. ஆனால் நான் ஹாப்பியாக கொண்டாடினேன். ஸோ எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வரட்டும்னு ரொம்ப இது பண்ணியிருக்கேன். ஸோ நியூ இயர் செகண்ட்லேருந்து என் பையனுக்கு ப்ரீ போர்டு எக்ஸாம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவன் 10th ஸ்டாண்டர்ட் படிக்கான். ஸோ அவனுக்கு வந்து நியூ இயர் செகண்ட்லேருந்து அவனுக்கு ப்ரீ போர்டு எக்ஸாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், நான் லீவ்னா இருந்தால் ரொம்ப சுற்றிக்கிட்டே இருப்போம் ஒழிய, பரீட்சை எக்ஸாம்னு வந்துட்டால் நான் வீட்டை விட்டு வெளியிலே போக மாட்டேன். திங்ஸை கூட இவங்கள்ட்ட தான் வாங்கிட்டு வர சொல்லுவேன். பிள்ளைகள் ஸ்கூல் போனதுக்கப்புறம் அவங்களுக்கு உண்டானதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃபுட்டை நல்லா ஹெல்த்தியாக, எக்ஸ்ட்ரா ஹெல்த்தியாக கொடுத்துட்டு நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்படியே ஓடும். ஸோ அதனால் இந்த ஒரு 5 நாளாக போல் இன்றைக்கி ஒரு ஃப்ரைடே ரொம்ப சூப்பராக ஜான்வரி 2 எங்கள் பஹ்ரைனில் பயங்கரமான ஒரு அடமழை, நல்ல அடமழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். 3 மணி 4 மணிக்கெலாம் இப்படி ஆயிடுது. ஸோ இப்போ வந்து ஒரு டின்னர் ஒரு 8:30 ஆகுது. ஸோ பயங்கர அடமழையாக இருக்குது பஹ்ரைனில். ஸோ ஜான்வரி 2 எங்கள் அஷ்ரஃப்க்கு வந்து ப்ரீ போர்டு எக்ஸாம்னால நான் எந்த ஒரு வெளியிலையும் போகல. ஸோ பார்த்தீங்கன்னா அப்புறம் அவனுக்கு வந்து சண்டே வந்து மேக்ஸ், அதனால் நான் ஃப்ரீ ஆகிட்டேன். இவங்க தான் அவனுக்கு மேக்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கும் நாளைக்கும் நல்லா மேக்ஸ் பண்ணிவிட்டு சண்டே போய் படிப்பான். ஸோ நான் வந்து டின்னர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு டிஃப்ரெண்ட்டான டின்னர். வாங்க என்னன்னு பார்க்கலாம். கீழே காட்டினா தான் தெரியும், மழை பெஞ்சு அடித்து புயல் மழை அடித்து எங்கள் ரேக்லாம் எப்படி ஆகிட்டுன்னு பாருங்கள். அவ்வளோ 4 நாள் ஆயிடுச்சு போனேன், 4 நாள் ஆயிட்டு. பயங்கர எய்த்தாப்பில் உள்ளது வந்து ஒரு மினிஸ்டரோட வீடு. ஓகேயா, நான் சொல்லியிருக்கேன்ல, மித்ததெல்லாம் ஷேக்கோட வீடு. ஸோ எங்கள் ஏரியா எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி ஒரு பயங்கரமான போயஸ் கார்டன்லாம் இருக்கும். பயங்கர மழை பெய்யுது, கச்சாமுச்சான்னு. ஸோ அதனாலேயே வெளியில் போகணும். ஆனால் வந்து எனக்கு எக்ஸாம்னால நான் ஷுவராக போகலை. ஸோ மழையெல்லாம் காட்டியிருப்பேன்ல. வாங்க இப்போ நம்ம கிச்சன் போகலாம். கிச்சனில் நான் என்ன டிஷ் எடுத்து வச்சுருக்கேன், என்ன பண்ண போகிறேன்னு காட்டுறேன். இது ஒரு சைனீஸ் ஐட்டம் தான். இது நல்ல சூப்பராக ஒரு இன்னைக்கு ஃப்ரைடேனால மத்தியானம் நான் வந்து பிரியாணி போடலை, நான் மெந்தி வச்சேன். மெந்தியும் சிக்கன் தந்தூரியும் வச்சேன். ஃபினிஷ் ஆகிட்டேன் ஆக்சுவலாக. இப்போ வந்து நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு சைனீஸ் ஐட்டம் பண்ண போகிறேன். குபூஸ்க்கு இவங்க எல்லாம் குபூஸ் சாலடு ஒரு டிஷ் பண்ணுவோம் அப்படின்னாங்க. ஸோ சைனீஸ் ஐட்டம் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறேன்னு பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சைனீஸ்னாலே நம்மளுக்கு வந்து மெயினாக ஸ்ப்ரிங் ஆனியன், அதுக்கப்புறம் கேப்சிகம், ஒயிட் ஆனியன் வேணும், நான் நார்மல் ஆனியன் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து இது அது என்னது மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1 kg சிக்கனை குட்டி குட்டியாக டிக்காக்கு உண்டானது மாதிரி வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அதுதான் இந்த சைனீஸுக்கெலாம் சைனீஸ் டிஷ்ஷுக்கு வந்து எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதில் கண்டிப்பாக நம்ம தக்காளிலாம் போடக்கூடாது. ஸோ டொமேட்டோ பேஸ்ட்டு, அப்புறம் திக் க்ரீம், அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் ஒரு பார்பிக்யூ சாஸ், அதுக்கப்புறம் இட்டாலியன் ஹர்ப். இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ், நான் சுக்கு காப்பி காட்டுறேன், அதுக்கு அந்த டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன் சில்லி ஃப்ளேக்ஸ். இதை வச்சு சூப்பராக ஒரு சைனீஸ் டிஷ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா ஊற்றிட்டேன். என்ன தான் சைனீஸ் ஐட்டம் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இந்த 2 பட்டை 2 கிராம்பு போடாட்டி அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகாது. அதுக்கப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும். ஓகே, ஸோ நல்லா இருக்கட்டும். கொதித்த உடனே
நம்ம அடுத்தது எந்த வெங்காயம் அதெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. இது டைரெக்டாக என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கனும் போடணும். தண்ணி பயங்கரமாக இருக்குல்ல, சிக்கனை ஃபுல்லாக போடணும். போட்டுட்டு நான் சாப்பிட்டேன். அந்த எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் 2 பட்டை 2 கிராம்பு, அப்புறம் டைரெக்டாக நான் வெட்டி வாங்கிட்டு வந்து சிக்கனை போட்டுட்டேன். அதுக்கு தேவையான அளவு உப்பும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு 10 to 15 minutes இருக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம மித்த ஐட்டத்தை சேர்க்க முடியும். 10 minutes ஆகிட்டு பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் வந்து அந்த அதோட தண்ணியே தான் ஊடுச்சு. நம்ம இது தண்ணியும் ஊற்றலை. ஸோ இதுதான் நம்ம சிக்கன் ஸ்டாக்குன்னு சொல்லுவோம். இந்த வாசம்னா ரொம்ப சைனீஸ் ஐட்டத்துக்கு தேவை. இந்த தண்ணியும் தெரியும், எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம ஊற்ற போகிறதும் கிடையாது. ஸோ இந்த பதம் போதும். 10 நிமிஷமாக நல்லா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா 10 நிமிஷமாக அந்த எண்ணெயிலையும் போட்டு இது இருக்குது. அடுத்ததாக நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வச்சுட்டு தான் நம்ம பார்க்கணும். இதில் வெட்டி வச்ச ஸ்ப்ரிங் ஆனியன், கேப்சிகம், மஷ்ரூம், அதுக்கப்புறம் ஆனியன் இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் ஃபஸ்ட்டு டொமேட்டோ சாஸ் ஊற்றணும். ஓகேயா? ஸோ கார்லிக் அந்த கேப்சிகம் ஸ்ப்ரிங் ஆனியன்லாம் போட்டுட்டு டொமேட்டோ பியூரி இது வந்து டொமேட்டோ கெச்சப் கிடையாது, டொமேட்டோ பியூரி. ஏன்னா அதாவது பியூர் டொமேட்டோ பேஸ்ட் இப்படி கிடைக்கும், எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். நம்ம கீமாக்கெலாம் இதை தான் வாங்கி போடுவோம். ஸோ இதை போட்டாச்சு. அதுக்கப்புறமாக காரத்துக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸு நம்மளுக்கு தேவையான காரம் தான். இது கொஞ்சம் ஸ்வீட்னஸும் கொடுக்கணும். சில்லி ஃப்ளேக்ஸ்க்கு அப்புறம் நான் கொஞ்சம் இது என்னோட இதுக்காக இது காஷ்மீரி சில்லி பவுடர். ஓகே, அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ இப்போது நான் டொமேட்டோ பேஸ்ட்டு போட்டுட்டேன். நல்லா கேப்சிகம் அதுக்கப்புறம் மஷ்ரூம் எல்லாம் அந்த பிறகு இதெல்லாம் மஷ்ரூம், கேப்சிகம், மஷ்ரூம், ஸ்ப்ரிங் ஆனியன் தான் ஆட்டணும். அப்புறம் டொமேட்டோ பேஸ்ட்டு போட்டுட்டு சில்லி ஃப்ளேக்ஸும் கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடரும் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு இது ரொம்ப நல்ல ஃப்ளேவர் வரும். இது வந்து பார்பிக்யூ சாஸ், இது கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். ஓகேயா? ஆக்சுவலாக சோயா சாஸ் ஊற்றலாம். என்கிட்ட சோயா சாஸ் வந்து காலி ஆகிட்டு, அந்த டார்க் சோய் வச்சுருந்தேன். அது லைட் சோய் சாஸ் வாங்கணும்னு நினச்சிருக்கேன் போனேன். ஸோ இதை போட்டு ஒரு பரட்டி அது கொதிச்சதுக்கப்புறம் இட்டாலியன் போட்டு இறக்கிடணும். நமக்கு தேவையாக இருந்தால் கொஞ்சம் க்ரீம் போடலாம். அது நான் டேஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்கிறேன். எனக்கு இன்னும் பார்பிக்யூ இன்னும் நிறைய போடணும் போல இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த டேஸ்ட்டு. ஓகே, இதுதான் நல்லா அந்த ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அந்த சைனீஸ் ஃப்ளேவர் ஸ்வீட்னஸ் வந்து நம்ம என்னடா போடுறாங்க, வெறும் சோய் சாஸ்க்கு வந்து கொடுக்காது. இந்த பார்பிக்யூ வந்து நிறைய டிஃப்ரெண்ட் சாஸஸ் வச்சுருக்காங்க. அதுக்கு மட்டும்தான் இந்த டேஸ்ட்டு ஸ்வீட்டஸ்ட் கொடுக்கும். ஓகேயா? இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே இந்த திக்னஸ் நல்ல கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்குது. இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே இருக்குது. சூப்பராக ஸ்மெல் வருது. ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்திருக்கு அந்த சைனீஸ் ஐட்டம். கொஞ்சம் அஜினமோட்டோ போட்டால் இன்னும் பெர்ஃபெக்டாக வந்துடும். கொஞ்சம் 1 ஸ்பூன் ஹனி சேர்த்துக்கலாம். இதை வந்து வேறு சர்வ் பண்ணும்போது அந்த வேறு டிஷ்ஷுக்கு மேலே இதை போட்டுட்டதுக்கப்புறம் ஒயிட் செசன் வெள்ளை எள்ளுவை மேலே தூவிக்கிடணும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தாலும் மேலே தூவிக்கணும். என்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லை, ஆனால் வெள்ளை எள்ளு இருக்குது. ஸோ அதை தூவிக்கிறேன். இப்போ வந்து எப்படி வந்திருக்கு நம்ம டிஷ் அப்படின்னு பார்ப்போம். ஸோ சூப்பர். இதை பார்த்தோன்னே பயங்கரங்க. ரொம்ப காரம்லாம் கிடையாது. அந்த பார்பிக்யூ சாஸும் அந்த டொமேட்டோ பேஸ்ட்டும் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது ரொம்ப கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, ஏன்னா நம்ம கண்டிப்பாக அந்த மஷ்ரூம் எல்லாம் குழஞ்சிடும். ஸோ இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். இதுக்கு வந்து நான் திக் க்ரீமை எல்லாம் ஊற்றிட்டு இதில் வந்து குட்டி குட்டி சிக்கன் இந்த மாதிரி தான் வெட்டி வாங்கிட்டு வருவோம். பெரிய சிக்கனில் போட்டால் அது சைனீஸாக வராது. ஸோ இந்த மாதிரி குட்டியாக டிக்காக்கு மாதிரி வெட்டி வாங்கிட்டு வரணும். கேப்சிகம், ஒயிட் ஆனியன், இதில் ப்ரக்கோலி இருந்தாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட ப்ரக்கோலி இல்லை. ஸோ ஸ்ப்ரிங் ஆனியன், ஒயிட் ஆனியன், மஷ்ரூம், கேப்சிகம், சிக்கன் வித் பார்பிக்யூ சாஸ், டொமேட்டோ பேஸ்ட், அதுக்கப்புறம் என்ன போட்டேன், திக் க்ரீம், அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 ஸ்பூன் கஸ்தூரி மெத்தி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஆயில். ஸோ லாஸ்ட்டாக போட்டும்போது ஒயிட் சாஸ். இதை நான் மூடி வச்சுக்கிறேன். இதோட ஃபினிஷ் ஆகிட்டு. ஓகே வியூவர்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது.
நான் உங்களுக்கு எடுத்து வச்சுட்டு அந்த ஃபோட்டோஸ் மட்டும் காட்டுறேன். இவங்க எல்லோரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. மணியை பார்த்தீங்கன்னா மணி 8:30 என்னமோ ஆரம்பித்தேன். இப்போ வந்து 9:45 ஆகிட்டு. ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி என்னால் வீடியோவும் இப்போ போட முடியாது. January 15 வரைக்கும் எங்கள் அஷ்ரஃப்க்கு எக்ஸாம் இருக்குது. அவன் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக போடுவேன். இது ஒன்ஸ் அகெயின் ஹாப்பி நியூ இயர் டு எவ்ரி ஒன். விஷ் யூ ஆல் த குட் லக். ஸோ எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருங்க. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye, love you all.